ஹலோ எவ்ரிவன், நான் உங்கள் சைக்கோ. இது நம்ம சேனல் சைக்கோ டிப்ஸ் தமிழ். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. இன்றைக்கி இந்த வீடியோவில் ஸ்னீசிங் அண்ட் கஃபிங்கை பற்றி சில இன்ட்ரெஸ்டான விஷயங்களை பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி சுவாச மண்டலம், அதாவது ரெஸ்பிரேட்டரி ட்ராக்டை பற்றி ஒரு வியூ பார்த்துடலாம். ரெஸ்பிரேட்டரி ட்ராக்டில் 2 டைப் இருக்குது, அப்பர் ரெஸ்பிரேட்டரி ட்ராக்ட் அண்ட் லோவர் ரெஸ்பிரேட்டரி ட்ராக்ட். ஸோ இந்த மேலே இருக்க பிக்சரில் காட்டியிருக்கேன் எது அப்பர் ரெஸ்பிரேட்டரி ட்ராக்டில் வரக்கூடிய பார்ட்ஸு அண்ட் எது லோவர் ரெஸ்பிரேட்டரி ட்ராக்டில் வரக்கூடிய பார்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு இந்த இமேஜை நல்லா பார்த்துக்கோங்க. இதுக்கும் ஸ்னீசிங் அண்ட் கஃபிங்க்கும் நிறைய லிங்க் இருக்குது. ஃபஸ்ட்டு ஸ்னீசிங்கை பற்றி பார்த்துடலாம். ஸ்னீசிங்க்கு தமிழில் தும்மல் அப்படின்னு சொல்லுவோம். நம்ம ஆளுங்க தும்மலை ஒரு அபசகுனம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய சயின்ஸ் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. பொதுவாக தும்மல் 2 ரீசனுக்காக வரும். ஒன்று அலர்ஜிக்காக, 2வது மைக்ரோ ஆர்கானிசம் நம்ம அப்பர் ரெஸ்பிரேட்டரி ட்ராக்டுக்குள்ளே என்ட்ராகும்போது. அப்படி வரக்கூடிய தும்மல் மணிக்கு 100 மைல் வேகத்தில் வருது. அது மட்டும் இல்லாமல் ஒருக்கா ஸ்னீஸ் பண்ணும்போது 40,000 நீர் திவலைகளும் 1,00,000 கிருமிகளும் வெளியில் வருது. இதை விட ஸ்பெஷலைட்டை ஒன்று பின்னாடி வச்சுருக்கேன். நாம் பொதுவாக ஸ்னீஸ் பண்ணும்போது எவ்வளோ மீட்டர் வரைக்கும் அது ஸ்ப்ரெட் ஆகும்னு நினச்சி பார்த்துருக்கோமா? நான் இந்த இமேஜ் பார்த்தோன்னா ஷாக் ஆகிட்டேன். கிட்டத்தட்ட 7லிருந்து 8 மீட்டர் வரைக்கும் இந்த நீர்த்திவலைகள் ஏரில் ட்ராவல் ஆகுது. இதை அப்படியே அடிக்கு கன்வெர்ட் பண்ணோம்னு வச்சுக்கோங்களேன், கிட்டத்தட்ட 23லேருந்து 26 அடி இந்த நீர்த்துவளைகள் ஏரில் ட்ராவல் ஆகுது. அடுத்து நம்ம கஃபிங்கை பற்றி பார்க்கலாம். இந்த கஃபிங்கை தமிழில் என்னன்னு சொல்லுவோன்னு பார்த்தோம்னா இருமல் அப்படின்னு சொல்லுவோம். இருமலில் பொதுவாக நிறைய வகை இருந்தாலும் குறிப்பாக 2 வகையை பற்றி தான் அடிக்கடி பேசுவோம். அதில் ஒன்று வறட்டு இருமல் அப்படின்னு சொல்லக்கூடிய ட்ரை கஃப், 2வது ஒன்று செஸ்டி கஃப் அப்படின்னு சொல்லக்கூடிய சளியுடன் கூடிய இருமல். பொதுவாக இருமல் என்னென்ன ரீசனுக்காக வருது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா, நமக்கு ஏதாச்சும் கோல்டு இருந்தாலோ, இல்லை சைனசைட்டிஸ் ரைனைட்டிஸ் ப்ராப்ளம் இருந்தாலோ, அலர்ஜி இருந்தாலோ, ஆஸ்துமா இருந்தாலோ, நம்ம ஃப்ரீக்வெண்ட்டாக ஸ்மோக் பண்ணிகிட்டு இருந்தாலோ, அப்படி இல்லைன்னா நம்ம லோவர் ரெஸ்பிரேட்டரி ட்ராக்ட் இன்ஃபெக்ட் ஆகிருந்தாலோ, இல்லை ஒரு ரிஃப்ளக்ஸ் ஆகவோ, இல்லை ஊஃபிங் கஃப். அதாவது இந்த ஊஃபிங் கஃப்பை தமிழில் என்னன்னு சொல்லுவோன்னு பார்த்தோம்னா தொடர் இருமல் அல்லது கக்குவான் இருமல் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ நாம் இப்போ பார்த்த பொதுவான இந்த காரணிகளால் தான் நமக்கு இருமல் வருது. ஸோ இப்போ நம்ம இருமலுக்கும் தும்மலுக்கும் என்ன டிஃப்ரென்ஸு, ஏன் வருது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இந்த கஃபிங் ஏன் வருதுன்னு பார்த்தோம்னா இரிட்டேஷன் ஆஃப் த ட்ரக்கியா அண்ட் பிராங்கை, அதாவது லோவர் ரெஸ்பிரேட்டரி ட்ராக்டில் ஒரு இரிட்டேஷன் ஏற்படும் போது தான் இந்த கஃபிங் வருது. இந்த ஸ்னீசிங் நேசல் மியூக்கோஸா இரிட்டேஷன் ஆகிறதுனால, அதாவது அப்பர் ரெஸ்பிரேட்டரி ட்ராக்டில் ஏதாச்சும் இரிட்டேஷன் வந்துச்சுன்னா தான் நமக்கு ஸ்னீசிங் வருது. இது 2க்கும் என்னென்ன நர்வ்லாம் லிங்க் இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, கஃபிங்க்கு வேகஸ் அண்ட் க்ளோசோஃபெரிஞ்சியல் அப்படின்னு 2 நர்வும், ஸ்னீசிங்க்கு ட்ரைஜெமினல் அப்படிங்கிற ஒரே ஒரு நர்வ் மட்டும்தான் லிங்க் ஆகிருக்கு. கஃபிங் ஒரு வாலண்ட்ரி ப்ராசஸ். அதாவது இப்போ நம்ம இருமணும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சி இருமினோம்னா அது வந்துடும். ஆனால் ஸ்னீசிங் அந்த மாதிரி இல்லை. ஏதாச்சும் ஒரு ஸ்டிமுலஸ் இருந்தால் தான் ஸ்னீசிங் வரும். இது மட்டும் இல்லாமல் நம்ம ஸ்னீஸ் பண்ணும்போது போஸ்டீரியர் நேர்ஸ் ஓப்பனில் இருக்கும், கஃப் பண்ணும்போது போஸ்டீரியர் நேர்ஸ் க்ளோஸில் இருக்கும். இது 2க்கும் இருக்கக்கூடிய ஒரே ஒரு ஒத்துமை என்னன்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா அதோட ரெகுலேட்டரி சென்டரான மெடுல்லா தான். அடுத்து நம்ம என்னென்ன மெஷர்லாம் ஸ்னீஸ் பண்ணும்போதும் காஃப் பண்ணும்போதும் ஃபாலோ பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நம்ம கஃப் பண்ணும்போது நம்மக்கிட்ட டிஷ்யூ இருந்துச்சுனாலோ இல்லை மாஸ்க் இருந்துச்சுனாலோ வியர் பண்ணிக்கிறது பெட்டர். மாஸ்க்கும் டிஷ்யூவும் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம முழங்கையை யூஸ் பண்ணி நம்ம வாயை கவர் பண்ணிக்கலாம். முடிஞ்ச அளவுக்கு பிறர் ஸ்னீஸ் பண்ணும்போதோ கஃப் பண்ணும்போதோ சோசியல் டிஸ்டன்சிங்கை மெயின்டைன் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா மாஸ்க்கை வியர் பண்ணிக்கங்க. நம்மளோட அடுத்த வீடியோவில் குழந்தைங்களோட ரிஃப்ளெக்ஸஸ், அதாவது எதிர்வினைகள் என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு டீட்டெயிலாக பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு தம்ஸ் அப் கொடுத்து லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி சர்க்கிளோட ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த டிப்ஸ் வரும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் சைக்கோ. இது நம்ம சேனல் சைக்கோ டிப்ஸ் தமிழ்.